நல்லா சுத்துற இந்த ஹெலிகாப்டரை எப்படி பறக்க வைக்கணும்னு தெரியலையா. இன்னைக்கு எப்படியாச்சும் பறக்க வைக்காம விட மாட்டேன்பா. பக்கத்து ஊர்ல இருக்க ஃபேமிலி சூப்பர் மார்க்கெட் போயிட்டு என்னடா டாய்ஸ் இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ என் கண்ணுல ஒரு ஐட்டம் தென்பட்டுச்சுப்பா. ரைட்டே, இந்த ஹெலிகாப்டரை இன்னைக்கு பறக்க வச்சிட வேண்டியதுதான். இன்னைக்கு இந்த ஹெலிகாப்டர் தான் நம்ம பறக்க வைக்க போறோம், மாஸ் பண்றோம். டேய் தம்பிகளா, இந்த ஹெலிகாப்டரை எங்க தாத்தா அண்டார்டிகால இருந்து ஆப்பிரிக்கா கடல் வழியா எனக்கு சென்ட் பண்ணாங்கடா. அட பயங்கரமா இருக்க ஹெலிகாப்டர். உள்ள என்னென்ன வந்திருக்குன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல் வந்திருக்குப்பா. அதுக்கப்புறம் உள்ள ஹெலிகாப்டர் ஒண்ணு இருக்கு. எல்லாம் தயாரா இருங்க. இன்னைக்கு இந்த ஹெலிகாப்டரை பறக்க விட்டு நம்ம ஊரா சுத்த போறோம். பார்க்கவே பயங்கரமா இருக்கு. இந்த ஹெலிகாப்டரை எடுத்துட்டு போனா ஊரே நம்மளதான் திரும்பி பார்க்குமே. ரிமோட்ல பேட்டரி போடலன்னா வேலைக்கு ஆகாது. அதனால 2 சின்ன சைஸ் பேட்டரியை போட்டாச்சு. பிளைட் எடுத்து வைக்கிறேன், பறக்க மாட்டேன்னுது. அதுக்கப்புறம் பார்த்தா இங்க ஒரு சுவிட்ச் இருக்குப்பா, ஆன். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் தான் பறக்க செய்யுது. டக்கு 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 டக்குன்னு ஃபாஸ்டா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கு, போயிட்டு பாருங்க.